தமிழ் டெக் மேகசினுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மறக்காமல் போய்ட்டு அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை போய்ட்டு ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா கூட இருக்க அந்த பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிடும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். உலகம் உங்களை தமிழ் பேச மாட்டேன். நல்ல வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இப்போ வாரத்துக்கு ஒரு மொபைல் வந்து அட்வான்ஸ் ஃபீச்சர் மற்றும் பல செக்யூரிட்டி ப்ராசஸோடு வர்றதுனால மாதம் புது மொபைல் வாங்குறவங்க இருக்குதா செய்கிறாங்க. அப்படி வாங்குற அந்த மொபைல் வந்து 24 மணி நேரம் நம்ம கையில் வச்சுருப்போமானா கண்டிப்பாக இல்லை. அட்லீஸ்ட் சார்ஜ் போடாத நம்ம எங்கேயாவது ப்ளக்இன் பண்ணிவிட்டு பக்கத்தில் எங்கேயாவது இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட அந்த சின்ன ஒரு கேப்பில் வந்து நம்மளுடைய மொபைல் தொலைந்து போவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்படி திருடப்பட்டிருந்தாலும் டேட்டா பேக்கப் எடுப்பதற்கான நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் பார்க்கலாம், மறக்காம போய் பாருங்கள். ஆனால் வந்து நம்மளுடைய ட்ராக்கர் மூலிமா கூட இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம மொபைலில் வந்து லொக்கேஷன் ஆன் பண்ணியிருக்கணும். ஆனால் பெரும்பாலும் வந்து நம்மளுக்கு கிடைக்குதில்லை அப்படின்றது தான் உண்மை. நான் சொல்கிற இந்த ஆப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறவராக இருந்தால் நீங்கள் சார்ஜில் போட்டிருந்தாலோ அல்லது சார்ஜ் போட்டு பக்கத்தில் எங்கேயாவது இருக்கும்போதோ கண்டிப்பாக வந்து உங்கள் மொபைல் எடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த மொபைல் வந்து அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த செகண்ட் நாம் வந்து நம்மளுடைய மொபைல் வந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். உங்களோட ப்ளே ஸ்டோரில் டோன்ட் டச் மை ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் கிடைக்கும். ஸோ அந்த ஆப் வந்து உங்கள் மொபைலை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டதால எனக்கு ஓப்பன் ஒரு ஆப்ஷன் காட்டுது. நான் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோடனே எனக்கு வந்து பின்கோடு அப்படின்னு கேட்குது. நான் பின்கோடு கொடுத்து நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். உங்கள் லெஃப்ட் சைடில் அலாரம் சவுண்ட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் காட்டுது. அதுக்குள்ளே போய்ட்டு உங்களுக்கு எந்த அலாரம் வேணுமோ அந்த அலாரம் வந்து செட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ரவுண்ட் சிம்பிள் ஆக்டிவேட்ன்ற ஒரு ஆப்ஷன் காட்டும். அது வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து உங்கள் மொபைல் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒரு 4 செகண்ட்ஸ் வந்து டைமிங் கொடுக்கும். அதுக்குள்ளே உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டோ அல்லது சார்ஜ் போட்டுவிட்டோ எங்கே வச்சுட்டு போய்ட்டுங்க. ஸோ இப்போ உங்கள் மொபைல் வந்து உங்கள் பர்மிஷன் இல்லாமல் யாராவது டச் பண்ண நினச்சாலோ அல்லது எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சாலோ உடனடியாக அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அலாரம் சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வால்யூம் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கேட்காமல் இருக்காது. ஸோ உடனடியாக போய்ட்டு நீங்கள் உங்கள் மொபைலை வந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். பின்னாடி நீங்கள் மொபைல் லாக் பண்ணிவிட்டு லாக் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே போங்க. உள்ளே போய்ட்டு டீஆக்டிவேட் ஆப்ஷன் கிளிக் செஞ்சுட்டு பின்கோடு மறுபடியும் கொடுத்துட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அலாரம் வந்து நின்றுடும். இந்த நேரத்தில் வந்து இந்த வால்யூம் வந்து நம்ம கம்மி பண்ணிவிட்டு அந்த அலாரம் வந்து சவுண்டு வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக இது வந்து அலாரம் அடித்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுக்கு எது மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. மீண்டும் புதிய வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.